அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கான லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து 4 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. அது குட்டியாக ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அக்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா, நீங்கள் மேலே மேலே உயர்ந்து வரணும், உங்களுக்காக நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி என்னை நம்பி என்னை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு இன்னும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுமையாக நம்புகிறேன். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக வந்து அடை தோசை தான் ஊற்றிருக்கேன். இது கூட வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நாட்டு சக்கரை தான் வச்சுருக்கேன். அப்புறம் ஹஸ்பண்ட்கான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்பினாச் பிரெட் இருந்தது, அதை வச்சுருக்கேன். பீஸா வந்து ஒரு துண்டு இருந்தது, அதை வந்து பொண்ணுங்களுக்கு பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட்கான லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீஃப் பிரியாணி நேபர் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. கடைசி ஹஸ்பண்ட்க்கு டீ.